ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஒரு இன்ஃபர்மேஷனும் அண்ட் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவை புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கும் ஒரு மோட்டிவேட்டிவாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்டே விலாக் தான் பார்க்க போகிறீங்க. ஞாயிற்றுக்கிழமை நானும் அவரும் தான் கிளம்பணும். சரி, நம்ம நான்வெஜ் எடுத்து இன்றைக்கி தான் லாஸ்ட் நாள். ஏன்னா விநாயகர் சதுர்த்தி ப்ளஸ் புரட்டாசி பிறக்குது இல்லையா, அதனால் நான்வெஜ் செஞ்சு வச்சிடலாம். செஞ்சு கொடுத்துட்டோம்னா 1 மந்த்துக்கு இனி எதுவுமே நான்வெஜ்ஜில் நாங்கள் சமைக்க மாட்டோம். பசங்கள்லாம் ஒரே ஓரியாட்டம், அதனால் சரி தவிர்க்க முடியாது. நம்ம பெரியவங்களும் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம். பசங்க ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ண முடியல. எங்கள் ஊரில் மரத்தையெல்லாம் வெட்டிகிட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு ரொம்ப சங்கடமாக போயிருந்தது. மரத்தையெல்லாம் கேப்சர் பண்ணிவிட்டு சரி இதுதான் கடைசி ஓகே அப்படின்ட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோம். ரொம்பவே எங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. ஒவ்வொரு மரமும் எவ்வளோ வருஷம் வாழ்ந்திருக்கு. இந்த மரத்தையெல்லாம் வெட்டிட்டு ரோடு எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்கன்னு சொன்னாங்க. ரோடு எக்ஸ்டெண்ட் பண்ணுறது ஓகே. ஆனால் இந்த மரத்தையெல்லாம் எங்கள் காலத்துக்கு அப்புறம் எங்கள் குழந்தைய அனுபவிக்கிறதுக்கு இல்லையேங்கும்போது ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது. எங்கள் ஊரை பொறுத்த அளவுக்கு இந்த நேச்சர் தாங்க ரொம்ப ரொம்ப அழகு. உண்மையாலுமே சொல்லப்போனால் பொள்ளாச்சியிலேன்னு எடுத்துட்டோம்னா ஃபுல்லாக இந்த மரங்கள் தான், நிழல் தான். இயற்கையான காற்று இந்த மாதிரியெல்லாம் அனுபவிக்க முடியலையே அப்படிங்கும்போது ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது. மோஸ்ட்லி எல்லாருமே இங்கே வரக்கு ரொம்ப விரும்புவாங்க. காரணம் என்னென்னா இங்குள்ள நேச்சர் தாங்க. இதையும் அழிக்கிறாங்க அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சரி ஓகே, வீட்டுக்கு வந்துமே எங்களால் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியல. இந்தளவுக்கு மரங்கள்லாம் இருக்குது, இதை வெட்டிட்டு இருக்கிறாங்களே அப்படின்ட்டு. இது எல்லாமே நாங்களும் சரி, எங்கள் ஊரில் இருக்கிறவங்களும் சரி ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறோம். ஏன்னா ரொம்ப தூரம் வெயிலில் போயிட்டு வரும்போது, இங்கே வரும்போது மரத்தடி நிழல்ல வரும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டுக்கு நான் கையோட பிரியாணி செய்கிற வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பிரியாணி செஞ்சு வச்சுட்டு அடுத்து க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் இருக்குதுங்க. செஞ்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் செய்யணுங்க. நான் இப்படி தான் மசாலா ப்ரிப்பேர் பண்ணி தான் செய்வேன். ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி தான் செய்வேன். ஜாதிபத்திரி, பட்டை, கிராம்பு, அப்புறம் சோம்பு, நட்சத்திரப்பூ நிறைய போட்டுக்குவேன். நிறைய இந்த பிரியாணி இலை, அப்புறம் மராட்டி மொக்கு, கொஞ்சம் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா வரமல்லி கொஞ்சம் சேர்த்திக்குவேன். அப்புறம் பூண்டெல்லாம் உளிச்சு வச்சுட்டு தான் போனேன். பூண்டு, இஞ்சி இதெல்லாம் வெங்காயம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு தான் போனேங்க. நான் இன்றைக்கி நான்வெஜ் வேண்டாம் தான் சொன்னேங்க. ஆனால் வீட்லேயும் சரி பசங்களும் சரி இனி 1 மந்த்துக்கு எடுக்க மாட்டாங்கல்லம்மா, அதனால் ப்ளீஸ் செஞ்சு கொடுங்களேன், செஞ்சு கொடுத்துட்டு நீங்கள் க்ளீன் பண்ணி கொடுங்களேன், எனக்கு க்ளீன் பண்ணுற வேலை இருக்குதுடா தங்கம், எனக்கு நிறைய வேலையெல்லாம் இருக்குது, நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி, அது இல்லாமல் புரட்டாசி தங்கம், அதனால் வேண்டாமான்னு சொன்னேன். எவ்வளவோ கம்ப்ளீட் பண்ணேன். ஆனால் பசங்க கேட்கல. சரி பரவாயில்ல அப்படின்ட்டு அவங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் க்ளீனிங் வேலையை ஸ்டார்ட் பண்ணேன். பிரியாணி பண்ணிவிட்டு சாப்பாடு வச்சு ரசம் வச்சு அப்புறம் தயிர் பச்சடி வச்சுட்டேங்க. சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்ததுன்னு சொல்லியிருந்தாங்க. நான்வெஜ் சாப்பிடும்போதெல்லாம் இந்த மாதிரி பிளாக் காஃபி எடுக்கிறதாங்க வழக்கம். பிளாக் காஃபி குடித்தோன்னா ஈஸியாக டைஜஷன் ஆயிரும். பாப்பாவுக்கும் தம்பிக்கும் கோல்டு சரியாகவே மாட்டேங்குது. சீக்கிரம் சளி பிடிச்சிருது, இருமிட்டே இருக்காங்க, தும்மிட்டே கிடக்குறாங்க. சரி அவங்களுக்கு ஒரு காஃபி ரெமடியை ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் வீட்லேயே நான் செடி வளர்த்திட்ருக்கேங்க. இது ஆடாதோட இலை செடி வச்சுருக்கேன். இது தூதுவளை தலைன்னு சொல்கிறாங்க. தூதுவளை இலையை பறிச்சுட்டு வீட்டில் துளசியும் வச்சுருக்கிறேங்க. இந்த மாதிரி ஹெர்பலாக வளர்க்குறதுல எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஹெர்பல் டீ செஞ்சு அடிக்கடி கொடுப்பேங்க. பவுட்ரும் பண்ணி வச்சுருக்கிறேங்க. அதாவது சித்திரத்தை, அதிமதுரம், இந்த மாதிரி கட்டைகள் எல்லாம் போட்டு நாட்டு மருந்து கடையில் கேட்டு தட்டி வச்சு பவுட்ரு பண்ணி ஒன்றா தேனில் கலந்து கொடுப்பேன். இல்லைனா வெத்தலையில் வச்சு கொடுத்துருவேங்க. ஆடாதோடைய தலையை எடுத்துக்கிட்டேன். அடுத்து இது அதிமதுரம், சித்தரத்தைன்னு சொல்லுவாங்க. கோல்டுக்கு அவ்வளோ நல்ல மருந்து. நெஞ்சு சளி இருந்துன்னா அவ்வளோ கரைச்சிரும். தூதுவளை தலை இப்போ தான் செடி தலையுதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இருக்குது, பரவாயில்ல அப்படின்ட்டு எடுத்துகிட்டு ஒரே ஒரு கிராம்பு, 2 திப்பிலி இதெல்லாம் போட்டோம்னா நெஞ்சு சளி பிடிக்காமல் இருக்கும். நம்மளுக்கு எனர்ஜி பூஸ்டிங்காகவும் இருக்கும். சளி பிடிச்சதுனா ரொம்ப டயர்டாக ஃபீல் ஆவாங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெமெடி ரெடி பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி குடிக்கிறப்ப உங்களுக்கு கோல்டன் காஃபும் பிடிக்காது. உங்களுக்கு கொஞ்சம் எனர்ஜி பூஸ்டிங்காகவும் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. பாப்பாவுக்கு தொடர்ந்து சளி பிடிச்சிட்டே இருக்கும். சளியே விடாது. இந்த கிளைமேட்டும் வந்ததுன்னா தும்மிட்டே இருப்பாங்க.
டாக்டர்கிட்ட போவோம், கப் சிரப் வாங்குவோம், குடுப்போம். இப்படியே இருந்துட்டே இருந்துச்சு. செல்ஃபு ஃபுல்லுமே கப் சிரப் பாட்டிலாவே நிறைஞ்சிருந்தது. யோசிச்சு பார்த்தோம். ஓகே அப்படின்ட்டு இந்த மாரி ரெமெடி குடுக்கும்போது, இப்ப பாட்டிலுக்கு வேலையே இல்லைங்க. கப் சிரப் வாங்குற வேலையே கிடையாது. இதைத்தான் அடிக்கடி ரெடி பண்ணி குடுக்குறோம். பாப்பாவும் இப்போ கொஞ்சம் பரவால்ல. கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காவும் இருக்கிறாங்க. நல்லா ஃபீல் ஆகுறாங்க. நைட் நேரம் மூக்கடைக்கிறதெல்லாம் வந்து இந்த ரெமெடி குடிக்கும்போது அந்த மூக்கடைப்பெல்லாம் விட்டுருது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. வீட்ல இருக்கிறவங்களுக்கு ட்ரை பண்ணி குடுங்க. உங்களுக்கு இதுக்கு புடிச்சிருக்கும்னு நெனைக்கிறேங்க. நாங்க வந்து நான்வெஜ் எடுத்துகிட்டு வரும்போதே வந்து ப்ளஸ் காய்கறியும் நாங்க வாங்கிட்டு வந்துட்டோம். இனி 1 வீக்குக்கு வந்து ஃபுல்லா வெஜிடேரியன் சமையல் பண்ணுறதுனால, வெஜிடேரியன் வந்து ஃபுல்லுமே சமையல் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு, காய்கறிகளும் வாங்கிட்டு வந்து சரி பேக் பண்ணி எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு எடுத்து வச்சுட்டுருக்குறேங்க. நான்வெஜ் வாங்கிட்டு வரும்போதே இதையும் நல்லா இன்னைக்கு ஞாயித்துக்கிழமைங்காட்டி ஒரு ரவுண்டிங் எல்லா பக்கம் போயிட்டு வாங்கிட்டு எல்லாம் வந்துட்டோம். பசங்கள்லாம் வீட்ல இருந்தாலே வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் கேட்குறாங்க. சரி ஓகே. ஏதோ ஒன்று சாப்பிட்டே இருக்கணுங்கிறாங்க. சரி கொஞ்சம் ஹெல்த்தியாக குடுப்போமே அப்படின்ட்டு சத்து மாவு தாங்க வீட்ல இருந்தது. அதில் நான் கொஞ்சம் வந்து நான் சாமிக்கு வந்து செய்யறதுக்காக வந்து முந்திரி, நெய்யெல்லாம் வாங்கி வச்சுருந்தேன். கொஞ்சம் முந்திரி நெய்யில போட்டு வதக்கிட்டு, நடக்கல்ல இருக்கு இல்லைங்களா? அதை ஃபஸ்ட் ட்ரையா வறுத்து அதை நல்லா தட்டி வச்சுட்டேன். பவுடர் பண்ணி வைக்கல. 1க்கு 2 தட்டி வச்சு போட்டு, தேங்காய் பூ வந்து துருவி போட்டு, அதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டு நம்ம தட்டி வச்சிருந்த நடக்கல்ல பருப்பையும் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். லைட்டாக தான் வறுத்து எடுத்துக்கிட்டேன். கருகக்கூடாதுங்க. லைட்டாக நீங்கள் வறுத்தீங்கனாலே போதும். வேணுங்கிற அளவு சத்து மாவை போட்டுட்டு, நம்ம வறுத்து வச்சிருந்த திங்ஸ் எல்லாம் இதில் கொட்டிட்டு, லேசா தண்ணிய சூடு பண்ணி தொளிச்சு தாங்க நான் வந்து உருண்டை பிடிச்சேன். வந்து ஃபஸ்ட்டெல்லாம் வந்து வெறும் தேங்காய் பூ மட்டும் தான் போட்டு சத்து மாவு பெனஞ்சு குடுப்பேன். சாப்பிடவே மாட்டாங்க. அந்த ஃப்ளேவர் வந்து சும்மா அடிக்கடி சத்து மாவு செஞ்சு குடுப்பேன். அது அவங்களுக்கு போர் அடிச்சிருச்சு. ஆனா இந்த மாரி செஞ்சு குடுத்ததுல நிமிஷத்துல காலி ஆயிடுச்சு. பாப்பானா வந்து விரும்பி சாப்பிட்டாங்க. எனக்கே ஒரு ஆச்சரியம். பரவாயில்லையே இந்த மாரி செஞ்சு குடுக்கலான்ட்டு. கண்டிப்பா நீங்க வீட்ல இருக்கிறவங்களுக்கு இந்த மாரி செஞ்சு குடுங்க. குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்ட்டா இருக்குங்க. நான் பண்ண சத்து மாவுல வந்து ஆல்ரெடி அதிலேயே சத்து மாவுலேயே இனிப்பு கலந்துருந்துச்சு. ஸோ, அதனால வந்து நான் இனிப்பு சேர்க்கல. வேற கடையில நீங்க வாங்குனீங்கன்னா வந்து ஒரு சில சத்து மாவுல வந்து இனிப்பு சேர்க்க மாட்டாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில நீங்க ஜாங்கரியோ, இல்ல வந்து நாட்டு சர்க்கரையோ தட்டி போட்டும் கூட நீங்க வந்து இந்த மாரி வந்து ப்ரிப்பேர் பண்ணி குடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. வீட்ல சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்க ஆளுக்கு ஒரு வேலைய பார்த்துட்ருந்தோம். நான் கிச்சன் கிளீனிங் ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டுருந்தேன். பாப்பா வந்து சோஃபாலாம் வேக்யூம் கிளீனர் போட்டு க்ளீன் பண்ணி குடுக்குறேம்மா அப்படின்ட்டு பண்ணிட்டுருந்தாங்க. மேக்ஸிமம் பாப்பாவுக்கு வந்து இந்த மாரி கிளீனிங் ஒர்க்லாம் ரொம்பவே பிடிக்குங்க. அது மாரி செஞ்சு குடுப்பாங்க. உங்க வீட்ல கிட்ஸுங்கலாம் எப்படி இருக்காங்கன்னு சொல்லுங்க. எல்லாமே ஓரளவுக்கு ஓவரால் வேலைய முடிக்கிறதுக்கே வந்து 10:00 ஆயிடுச்சு. கம்ப்ளீட்டா வீட்டெல்லாம் தொடச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் வாசலெல்லாம் வழிச்சு விட்டு போட்டு தூங்குறதுக்கு 1 மணி ஆயிடுச்சு. நான் பாத்திரம் விளக்கும்போது விம்பர் ப்ளஸ் விம் ஜெல் கூடவே வந்து கிளினிக் ப்ளஸ் சேர்த்திக்குவேங்க. சேர்த்தும்போது நம்மளோட பாத்திரம் வந்து ரொம்ப ஷைனிங்கா பளபளப்பா இருக்கும். சீக்கிரம் இந்த நான்வெஜ் ஸ்மெல்லெல்லாம் வந்து எதுவுமே இருக்காதுங்க. நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க. அவ்வளோ பார்க்கறக்கு பளிச்சுன்னு இருக்குங்க பாத்திரங்கள்லாம். மோஸ்ட்லி நம்ம சமையல் கட்டுல தான் அதிக நேரம் இருப்போம். ஸோ, அதனால எண்ணெய் பிசுக்கு வந்து என்ன க்ளீன் பண்ணாலும் போகாது. நான் சோப் பவுடர் ப்ளஸ் வந்து கிளினிக் ப்ளஸ் போட்டு ஃபுல்லாக வந்து மாப் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. எனக்கு எட்டாத பக்கமெல்லாம் வந்து இந்த மாதிரி மாப் வச்சு தான் க்ளீன் பண்ணி எடுத்துக்குவேன். ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நம்ம யாரையுமே எதிர்பார்க்க தேவையே இல்லை. இந்த மாப் வச்சு நான் வந்து ஃபுல்லாகவே வந்து வேலையை முடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குதுங்க. கையோட வந்து கவுண்டர் டாப்பும் எல்லாமே க்ளீன் பண்ணி எல்லாம் கழுவி வச்சிடலாம் அப்படின்ட்டு கழுவி விட்டு தான் இருக்கேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.